என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். இப்போ குறைத்த விலையில கேமிங் பிசி எப்படி அசெம்பிள் பண்றங்கிறத பத்தி பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த கேம் பிசி 13,800 ரூபாயில அசெம்பிள் பண்றோம். இதில் என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணுறங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல இன்டெல் கோர் i7 4th ஜென்ரேஷன் ப்ராசஸரு 2,800 ரூபா. அப்புறம் ஜிப்ரானிக்ஸ் H81 GL-M2 மதர் போர்டு 1,800 ரூபா. 16 GB RAM DDR3 1,200 ரூபா. 256 M.2 EVM SSD 1,500 ரூபா. கேமிங் கேபினட் வித் RGB ஃபேனோட 2,000 ரூபா. ஜிப்ரானிக்ஸ் 500 watts SMBS 1,300 ரூபா. CBO கூலிங் ஃபேன் 200 ரூபா. GeForce GT 730 4GB கிராஃபிக்ஸ் கார்டு 3,000 ரூபா. டோட்டலாக 13,700 ரூபா வருது. முதல்ல ஜிப்ரானிக்ஸ் H81 GL-M2 மதர் போர்டை அன்பாக்ஸ் பண்ணுறோம். பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னு CD, கேட்லாக்கு, பேக் பேனலு, ஷார்ட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சிடுறோம். அடுத்ததாக இந்த மதர் போர்டை பிளாஸ்டிக் கவரில் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பிளாஸ்டிக் கவரை ரிமூவ் பண்ணி இந்த போர்டை வெளியில் எடுத்து பார்க்கலாம். இந்த மதர் போர்டில் M.2 SSD ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. கிராஃபிக்ஸ் கார்டு ஸ்லாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ராப் ஸ்லாட்டு 2 கொடுத்துருக்காங்க. ஷார்ட்டா ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுறதுக்கு 3 ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. 24 பின்னு பவர் பின் கொடுக்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 8 பின் பவர் பின் கனெக்ட் பண்ணுறதுக்கும் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ராசஸரை கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த ப்ராசஸர் ஸ்லாட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த இன்டெல் கோர் i7 ப்ராசஸரை எடுத்து பார்த்தோம்னா மேலே கார்னரில் 2 சைடு கட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கட்டு கரெக்டாக அந்த போர்டுலையும் அந்த ப்ராசஸர் ஸ்லாட்லையும் கரெக்டாக உட்கார மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும். அது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் மாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பின்னு வளைஞ்சிரும், பின்னு டேமேஜ் ஆகிரும், அப்புறம் ஒர்க் ஆகாது. போர்டும் ரீப்ளேஸ்மெண்ட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த பாக்ஸு CBO கூலிங் ஃபேனோட பாக்ஸு. இதில் கோர் i7 11th ஜென்ரேஷன் போட்டிருக்கு. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 11th ஜென்னு இருக்குது, ஆனால் நீங்கள் 3rd ஜென்னு 4th ஜென்னு சொல்கிறீங்களேன்னு. இது ஒன்லி ஃபேன் மட்டும்தான். அடுத்தது கூலிங் ஃபேனை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த கூலிங் ஃபேனை 4 சைடும் உள்ள ஹோலில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து இந்த வாட்டி பஞ்ச் பண்ணிங்கனாக்க இந்த பின்னு உள்ள லாக் ஆகிடும். லாக் ஆகிட்டா அப்படிங்கிறத இந்த போர்டை பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா அது பார்த்து உங்களுக்கு வெளியில் அந்த பிளாக் கலரு தெரியணும். இருந்துச்சுன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த பவரை, இந்த ஃபேனோட பவரை, இந்த CBO பவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல போர்டில், அதை கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மதர் போர்டில் என்னென்ன போர்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். 6 USB போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு HDMI போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு VGA கேபிள் கனெக்ட் பண்ணுற VGA போர்ட் கொடுத்துருக்காங்க. லேன் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆடியோ போர்ட்டு கொடுத்துருக்காங்க.
DDR3 ரேமை நம்ம இப்போ இந்த ரேம் ஸ்லாட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த ரேமோட கட்டிங் அந்த போர்டில் இருக்க கட்டியோட கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். மாட்டினீங்கன்னாக்கா உடஞ்சிரும், இல்லைன்னா ரேமு எரிஞ்சிரும், இல்லைன்னா ரேம் ஸ்லாட்டும் எரிஞ்சிரும். இது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பவரை ஆன் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நம்ம வந்து M.2 SSDயை இந்த இடத்துல இந்த ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த M.2 SSD கரெக்டாக இந்த பின்னு உள்ள கரெக்டாக லாக் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து மிக பொறுமையாக நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூவை நம்ம டைட் பண்ணோம்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ மதர் போர்டு ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மதர் போர்டை கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். முதல்ல இந்த கேபினெட்டோட டெம்பர் கிளாஸை ரிமூவ் பண்ணுறோம். உள்ளே பாருங்கள், சின்ன ஒரு கவரில் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னாக்கா போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஹார்ட் டிஸ்க்கு மற்றும் SMBSக்கு எல்லாத்துக்கும் இந்த பாக்கெட்டில் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேபினட்டோட பின் சைடு இருக்கிற பேனலையும் ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த SMBSை இங்கே இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இந்த SMBSோட ஃபேன் பார்த்தீங்கன்னாக்க இந்த கேபினட்டோட ஏர் ஃப்ளோ ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு வர மாதிரி இந்த SMBSை ஃபிக்ஸ் பண்ணணும். கரெக்டாக பொசிஷனில் இந்த SMBSை வச்சுட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்க 4 ஸ்க்ரூ போகிற மாதிரி வரும். இந்த 4 ஸ்க்ரூவையும் நல்லா டைட் பண்ணிவிடுங்க. இப்போ டைட் பண்ணோன்னே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக மதர் போர்டோட பேக் பேனலை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த பேக் பேனலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கேபினெட்டில் போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூவை டைட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க மதர் போர்டை இதை ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரூவை டைட் பண்ணுறோம். ஸ்க்ரூவை டைட் பண்ணதுக்கு அப்புறம் SMBSோட 24 பின் பவர் கனெக்டரையும் 4 பின் பவர் கனெக்டரையும் இந்த மதர் போர்டில் கனெக்ட் பண்ணுறோம். அதை கரெக்டாக பொசிஷன் பார்த்து கனெக்ட் பண்ணுங்க. அடுத்ததாக GT 730 4GB கிராஃபிக்ஸ் கார்டை இந்த கிராஃபிக்ஸ் கார்டு ஸ்லாட்டில் கரெக்டாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கேபினட்டோட ஃப்ரண்ட் USB கேபிளை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணுறோம். இந்த கேபிள் பார்த்தீங்கன்னாக்க ஃப்ரண்ட் USB 3.0 கேபிள், இது இந்த இடத்துல கனெக்ட் பண்ணுறோம். ஃப்ரண்ட் ஆடியோட கேபிளை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணுறோம். பவர் ஆன் கேபிளை பிளாக் கலரில் இங்கே கனெக்ட் பண்ணுறோம். ரீசெட் கேபிளை ப்ளூ கலரில் கனெக்ட் பண்ணுறோம்.
பவர் எல்இடி கேபிளை க்ரீன் கலரில் கனெக்ட் பண்ணுறோம். ஹார்ட் டிஸ்க் எல்இடியை ரெட் கலரில் கனெக்ட் பண்ணுறோம். இந்த கேபிள் பார்த்தீங்கன்னாக்க ஃப்ரெண்டு ஆர்ஜிபி லைட்டு ப்ளஸ் ஃபேனோட பவர் கேபிள். இதை இந்த ஷார்ட்டா பவர் கேபிளோட கனெக்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்காவாக அசம்பிள் பண்ணி பவர் எல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ இந்த கேபினெட்டு கவரை க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ சூப்பரான பட்ஜெட் கேம் பிசி ரெடி ஆகிடுச்சு. இதில் கேம் இன்ஸ்டால் பண்ணி அப்புறம் எடிட்டிங் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி பர்ஃபார்மன்ஸை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.